Hello friends, Nive's kitchen la இன்னைக்கு நம்ம Madurai style la mutton sukka எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணலனா கீழ இருக்க red color subscribe பட்டனை press பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் சுக்கா செய்யறதுக்கு எலும்பில்லாத கறி தான் எடுத்துக்கணும். எலும்பில்லாத கறி வந்து எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 1/4 கிலோ வந்து எடுத்துர்க்கேன். இது எல்லாத்தையும் மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இத குக்கர்ல வந்து தண்ணி ஊத்தி வேக வச்சு எடுத்துக்கலாம். மட்டன் வேக வைக்கும்போது இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. மட்டன் பாத்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இது இருக்கட்டும். இப்போ வந்து மட்டன் சுக்கா செய்யறதுக்கு ஒரு pan எடுத்துக்கலாம். இந்த சுக்காக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து panல எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். இப்போ நம்ம சேர்க்க போற எல்லாத்தையுமே எண்ணெய் இல்லாம வறுக்கணும். இது கூடவே காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 5 ல இருந்து 6 சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கை விடாம இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துடலாம். இப்போ பாருங்க கலர் லேசா சேஞ்ச் ஆயிருக்கு. வாசனையும் நல்லா வருது. இப்போ இதை எடுத்தாச்சு. அடுத்தது இதே பேன்ல வந்து 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம சேர்த்திருந்த மசாலா கூட மிளகு சேர்க்காம இந்த மாதிரி தனியாவே மிளகு வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு. மிளகு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இதை மட்டும் மிக்ஸி ஜார்ல அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மசாலாவை மிளகு கூட சேர்த்து அரைக்க வேணாம். இதை தனியா கொரகொரப்பா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பேன்ல வந்து 3 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து நார்மலா யூஸ் பண்ற ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதுல ஒரு துண்டு பட்டை அப்புறம் 2 கிராம்பு சேர்த்து இதை வந்து ஒரு தடவை நல்லா வதக்கிடலாம். சுக்காக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது நல்லா இருக்கும். அதனால ஒரு 10 ல இருந்து 12 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 10 பல் பூண்டு வந்து இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு இடிச்சிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். காரத்துக்காக காஞ்ச மிளகாவும் மிளகும் வறுத்து வச்சிருக்கோம். அது இல்லாம ஒரு 2 பச்சை மிளகாவை வந்து சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ குக்கர்ல வேக வச்சிருந்த மட்டனை வந்து தண்ணியோட சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், அப்புறம் குடல் குழம்பு இந்த மாதிரி மட்டன்ல நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்க இன்னும் அது பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் தரேன். அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து அரைச்சு வச்சிருக்க மசாலாவை வந்து சேர்த்துடலாம். மட்டன் சுக்கா ட்ரையா இருக்கணும். அதனால நம்ம சேர்த்திருக்க தண்ணி எல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் இதை வதக்கி விடுங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. மட்டன்ல இருக்க தண்ணி எல்லாம் நல்லா வத்தட்டும். கடைசியா நம்ம வறுத்து அரைச்சு வச்சிருக்க மிளகு தூளை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலையை நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான மதுரை ஸ்டைலில் ஒரு மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நிவீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.